Hi friends, welcome to Nidhi vlog. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப ஈஸியான அது மட்டும் இல்லாம நம்ம வீட்ல ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா சீக்கிரமா செய்யற மாதிரி ஒரு சப்பாத்தி ரெசிபி தான் பார்க்க போறோம். இப்போ பாத்தீங்கன்னா வீட்ல ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் இருக்கறப்ப தோசை மாவு இல்ல, அப்போ இட்லி ஊத்த முடியல அப்படின்ட்டு ஈவினிங் நைட் இந்த டைம்ல டிஃபன் செய்யறதுக்கு சப்பாத்தி தான் ஈஸியா இருக்கும். நம்ம தேவையான அளவு மாவு எடுத்துக்கிட்டோம். ஈஸியா அதுல கொஞ்சமா தண்ணி ஊத்தி டைட்டா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டு நமக்கு வேணுங்கிற அளவு உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உருண்டையை எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் போட்டு உருட்டுறோம். உருட்டிட்டு அந்த சப்பாத்தி மாவு கட்டையில் ஒட்டாமல் வர்றதுக்கு அந்த கோதுமை மாவு லைட்டாக மேலே ஸ்ப்ரெட் பண்ணி உருட்டிக்கணும். உருட்டி நல்லா பெருசாக எடுத்தால் தான் சப்பாத்தி நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி பெருசாக போட்டால் தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்கோம், எல்லோரும் வெளில போயிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஈஸியான ரெசிபி சப்பாத்தி செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பரோட்டா மாதிரி சாப்பிட்டோம்னா நைட்டு அவ்வளோ டைஜஸ்ட் ஆகாது. சப்பாத்திங்கிறது ஓரளவு நல்லா சாப்பிட்றலாம். அதே மாதிரி ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தோசைகள் ரெடி பண்ணிவிட்டு அதில் ஹீட் ஆனோன்னே அதில் கொஞ்சமாக ஆயில் விடுறோம். ஆயில் விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உருட்டி வச்சுருக்கிற சப்பாத்தி மாவு அந்த தோசைகளில் போடுறோம். போட்டுட்டு என்ன பண்ணுறோன்னா அடுப்பு சிம்மில் வச்சுருக்கோம். சிம்மில் வச்சுட்டு ரெண்டு பக்கட்டும் ரோஸ்ட் ஆகிற மாதிரி திருப்பி போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வெந்துடும். தோசைகள் ஹீட் ஆனாலே சப்பாத்தி சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டோன்னே இப்போ வந்திருக்கா, அதே மாதிரி அடுத்த சைடு வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ட்ரிக் என்னென்னா, சப்பாத்தி செய்கிறப்ப தோசைக்கல்லில் சப்பாத்தி மாவை போட்டுட்டு அதில் அந்த தோசை திருப்பி வச்சு அமுக்கணும்னு வச்சுங்களேன், அது நல்லா ஃப்ரீ ஆகிடும். ரெண்டு சைடும் ஓரளவு ப்ரௌனாக வர்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்தியை பொறுத்த வரையும் நம்ம தனியாக இருக்கிறதுனால குருமா தான் செய்யணும்னு வேண்டியதில்லை. ஒரு தேங்காய் சட்னியை அரைச்சா போதும். தேங்காய் சட்னி அரைச்சி அழகாக சப்பாத்தியை வச்சு சாப்பிட்றலாம். மேக்ஸிமம் ஜாம் இருந்தாலே போதும் சப்பாத்திக்கு. நான் சொன்ன மாதிரி தோசை திருப்பி வச்சு ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக சப்பாத்தி புஃப்னு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ரெகுலராக வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.